அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இல்லை அக்குபங்க்சர் பாயிண்ட்ஸ்னு கூட சொல்லலாம். அது காஃப்க்கு எந்தெந்த பாயிண்ட்ஸ் இருக்குது, இன்ஸ்டண்ட்டாக எப்படி அக்குபங்க்சர் பாயிண்ட்ஸில் காஃப் இருமலை விடுபடலான்றதை பார்க்கலாம் வாங்க. முதல் பாயிண்ட் இந்த பெருவிரலுக்கும் நம்மளோட ஆள்காட்டி விரலுக்கும் இடையில இருக்கிற இந்த குழி பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த இடத்த நல்லா டச் பண்ணணும். 1 நிமிடம்லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் டச் பண்ணலாம். நல்லா அழுத்தி ஃபோர்ஸ் கொடுத்து டச் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை தினமும் பண்ணிகிட்டே வரணும். காலை இரவுன்ற நேரத்தில் 1 நிமிடத்துலேருந்து 5 நிமிடம் வரைக்கும் கூட பண்ணிகிட்டே வரலாம். இந்த பாயிண்ட் டச் பண்ணணும், அழுத்தவும் செய்யணும். சில நேரங்களில் இப்படி சுற்றி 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 கிளாக் வைஸ் டைரெக்ஷன்லையும் ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன்லையும் சுற்றலாம். பார்த்துக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். சரிதா? இந்த பாயிண்ட்டு தான் நல்லா இந்த மாதிரி கிளாக் வைஸ் டைரெக்ஷன், ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன், இந்த மாதிரி செஞ்சால் இதுதான் ஃபஸ்ட்டு அக்குபங்க்சர் பாயிண்ட்டு. நம்ம காஃபை உடனடியாக நமக்கு காஃப்லேருந்து இருமல்லேருந்து தீர்வு கிடைக்கும். நம்ம இப்போ 2வது பாயிண்ட் பற்றி பார்க்க போகிறோம். அக்குபங்க்சர் பாயிண்டில் நம்மளோட இந்த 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 தொண்டையோட பகுதி இருக்குல்ல, அது முடிகிற இடத்துல இந்த இடத்துல ஒரு குழி இருக்கும். இந்த இடத்துல ரொம்ப அழுத்தக்கூடாது. ஆனால் ஒரு மிதமான ஃபோர்ஸில் தொண்டை குழியை நல்லா இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். 1 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் கொடுங்க. இதுக்கு கிளாக் வைஸ் டைரெக்ஷன், ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன், அந்த மாதிரி 2 டைரெக்ஷன்லேயும் கொடுக்கணும். இது கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் காஃப்லேருந்து விடுபடலாம். காஃப் நம்ம வேரியஸ் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுவோம். சிரப்ஸ் குடிப்போம், அந்த மாதிரி குடிப்போம். அதிலேருந்து நம்ம விடுபடலாம். அடுத்த பாயிண்ட் இது செஸ்ட் போன் சொல்லுவோம், ஸ்டர்னம். இது காலர் போன். இந்த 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 2 காலர் போனும் இந்த செஸ்ட் போனும் மீட் பண்ணுற இடம், இந்த இந்த மீட் பண்ணுற இடத்துல தான் கொடுத்தோம். இப்போ அடுத்த 2 பாயிண்ட் இந்த 2 காலர் போனுக்கும் நடுவில், ஜஸ்ட் பிலோ நடுவில் கொடுக்கணும். இந்த இடத்துல நல்லா சேம் டைமே கொடுக்கலாம். காலர் போனுக்கு கீழே 2 காலர் போனும், இதுதான் காலர் போன். காலர் போனோட மிடில் பாயிண்ட்டு அதுக்கு ஜஸ்ட் கீழே கொடுக்கணும். அதே மாதிரி தான் 2 நிமிடத்துலேருந்து 5 நிமிடம் ஒரு மிதமான சூடு, ஒரு மிதமான அழுத்தத்தில் நம்ம கொடுக்கணும். காஃப் நிறைய ரீசன்ஸ்னால வருது. சிஓபிடின்னு சொல்லுவாங்க, கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ், அலர்ஜினால் வரலாம். அந்த மாதிரி நிறைய டியூபர்குலோசிஸ், அந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ்னால காஃப் வரலாம். அது எந்த மாதிரி இருந்தாலும் நம்ம ஹோம் ரெமடிஸாக என்ன எடுத்துக்குவோன்னா, சுடு தண்ணி ரெகுலராக குடிக்கணும். சுடு தண்ணியில் உப்பு போட்டு ரெகுலராக த்ரோட் பெயின், காஃபோட த்ரோட் பெயின் இருந்தால் கொப்பளிப்போம். ப்ளஸ் நம்ம காஃப் இருந்தால் வெதுவெதுப்பான தண்ணிலேயோ பால்லையோ கொஞ்சம் மஞ்சளும் மிளகும் போட்டு குடிப்போம். அந்த மாதிரி கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் பனவெல்லம், தனியா, சுக்கு, மஞ்சள், மிளகு இதெல்லாம் கொதிக்க வச்சுட்டு 3 வேளையும் ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டே வந்தால் காஃப் குறையும். இது எல்லாம் செஞ்சும் குறையலை அப்படின்னா நம்ம அந்த அக்குபங்க்சர் பாயிண்ட்டை செஞ்சோன்னா நமக்கு நல்லா அதுலேருந்து காஃப் இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் ஆகும். எனக்கும் அந்த பிரச்சனை இருந்தது. இன்றைக்கி செஞ்சேன், ஓரளவுக்கு எனக்கு நல்ல ரெமெடி கிடச்சிச்சு. அதனால் காஃப் வந்ததுன்னா நம்ம வேறு டாக்டர் ஒப்பீனியனோட வேறு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அதிகமான காஃப்க்கு இந்த அக்குபங்க்சர் பாயிண்ட்ஸும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ்.